கொண்டிருப்பது சேதோ 777 கேமிங் தமிழ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ட்ரிப் டு டைமண்ட் 1. ட்ரிப் டு டைமண்ட் 1னா இப்போதான் டைமண்ட் 1 போகாதுல போறியாடான்னு கேட்காதீங்க. நீங்கள்லாம் யாருப்பா ப்ரோ பிளேயர்ஸ் எனக்கு முன்னாடி போயிருப்பீங்க. நான் இப்போ தான் ரேங்க்லேயே போட்டுக்கிட்டு இருக்கேன். அது ஒரு நாளைக்கு ஒரு 2-3 மேட்ச் தான் போடுறேன். அதுலேயும் டைமண்ட் 1 போடுறதுலாம் எனக்குலாம் அதிசயம். அது இது வரையிலும் ஈரை பக்கமே நாங்களாம் போனதில்லப்பா. நம்ம கூட ஒரு 4-5 பேர் இறங்கியிருக்காங்க. அவங்க எப்படியாவது சோழியை முடிச்சு வரணுன்ட்டு இந்த மேட்ச் பேரையன் கருமம் தான் கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒன்றுமே கிழிக்க முடியாதே. பாரு இங்கே ஒருத்தன் இறங்குறான் பேரசூட்டில். நம்ம இருக்குது போடி MP40 ஒருத்தர் சோழியை முடிச்சிட வேண்டியதுதான். இவடா இருக்க ஒய் இங்கே வர்றான் பார். ஆடா வாடா மண்டை தெரியும் பார் போடு. உட்காந்து எந்திரிக்கிறான்டா. இல்லை நான் உட்காந்து எந்திரிச்சா விடுவீங்களா? குழந்தை கட்டியில் இவ்வளோ புல்லட் அடித்ததுக்கு ஒரே ஒரு இங்கேலர் தெரியாடா. நியாயமா இல்லை இதெல்லாம் உனக்கு? இங்கே ஒருத்தன் உட்பேக்கரில் அடிக்கிறான். ஏய் யார் நீ உட்பேக்கரில் அடிக்கிறான்? யார் இங்கே பாருங்கள் எங்கெங்கேயோ சுட்டு முடிச்சிருவேன். டேமேஜ் அடிச்சு இப்படியே முடிச்சாச்சு. ஃபயர்ட்டேருந்து உட்பேக்கர் அப்டேஸ் பண்ணிடலாம். சரி போய் மெடிக்கெல்லாம் போட்டுட்டு வந்தா. யாரா அவன் எங்கே நின்றுக்கிட்டு இருக்க? போடு ஒரு 55 போடு 65. இன்னும் இவ்வளோ டேமேஜ் இன்னும் ஒரு அடி அடித்தா செத்துருவான். ஏறி எங்கே இருக்கான்? இங்கேருந்து வரான். ஒரு 70 எங்கடா நான் செத்துட்டேன். அவன் சாவாம எல்லாம் சீட்டிங். சரிவா அடுத்த மேட்ச் போகலாம். இங்கே ஒருத்தன் மேலேருந்து இறங்குறான். என்னப்பா இது என் பக்கத்துலேயே எல்லோரும் இறங்குனீங்கன்னா நான் எங்கடா போவேன் அப்படின்ட்டு போய்ட்டுருக்கேன். ஒரு வீட்டில் இறங்கி பொறுமையாக உட்காந்து லூட் அடிச்சுட்டு வருவோம். அது இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. ஏன்னா இன்னமேட்டு தான் ஹெட்டாக தெரிய போதே. ஹெச்ஆர்டி கிங்கு நம்மளே அடிக்காத ஹெச்ஆர்டி ஏதாவது இருக்குதா உலகத்தில்? க்ளோவால் போட்டு நிற்கிறான் பக்கி. அதுக்குள்ளே நம்ம மெடிக்கிட்டு போட்டுருவோம். அவன் போடாமல் இருப்பான்னு நினைக்கிறேன். போட்டு மண்டை தெரிக்கும். போடு தெரிச்சிருச்சே. அட பரதேசி நாயே இங்கேயாண்டா லைன்மேனை வச்ச. நல்ல வேலை அவன் செத்துருந்தானா எனக்கு கில்லு கிடச்சிருக்காது. நான் செத்துருந்தேன்னா எனக்கு கண்டென்ட் கிடச்சிருக்காது. ஒரு 1 டாப்பு ஏன்ட்டே மண்டே கட்டியா. அவன் பாட்டு பையன் அவனை அடிச்சிட்டேன். இங்கே ஒருத்தன் ப்ரோ பிளேயர் வராப்புல. இவனை எப்படி அடிக்கிறது? 1 டாப் விழுவ மாட்டேங்குதே. 54 போயிடுச்சு. போடு ஒரு 63. எரித்தனம் தான். எங்கடா வர ராசா? நான் சாக மாட்டேங்கிறான். ஓய் எங்கடா இருக்க? அங்கே இருக்கியா? அதை வரேன். போடு இவனுக்கு மண்டை. எல்லா கில்லுமே எச்சாட்டா தெரியுதுப்பா. போடு இங்கே என்கிட்டயே வாலாட்டுறியாடா டேய். என்ன நீங்கள்? நான் யார் தெரியுமா? ஹெச்ஆர் கிங்கு. அவர் மண்டையிலே வாங்க. எங்கடா எங்கெங்கேயோ இவ்வளோ வருது. சீட்டிங்கப்பா. எங்கடா இங்கே எப்படா போட்டேன்? போடு ஒரு 65 ஒரு 78 93. முடிச்சாச்சு. வெற்றிகரமாக பீக்குக்கு வந்துட்டேன். நம்ம முன்னாடியே ஒருத்தன் ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்கான். அவனை துரத்தி என்னடா இது லேக் ஆகுது. நான் எதையுமே தொடாமல் சரி விடுது. பார்த்து போங்க பார். ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணாதான்ப்பா இப்படி லேக் ஆகுது. ரொம்ப அநியாயம். என்னடா 2 20 வாங்கிட்டு வரான். துரத்து பிடிச்சி எப்படியாவது இவனை அடிக்காம விடக்கூடாது. லேக் வேற ஆகுதே. பயமாக இருக்குதே. அடிச்சு விடுவாரா? பாட்டு மாதிரி தான் இருக்கான். ஏறுவோம். எங்கடா திடீர்னு இவ்வளோ டேமேஜ் அடிச்சு விட்ட? அம்மா எத்துக்கும் HP இருக்கு பாருங்க. 10 HPயில் வச்சு எப்படி அவனை முடிச்சிட்டேன். இதில் இந்த லேக் வேற. சரின்ட்டு இங்கே ஓடி ஒரு 2 பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வெயில் அடிக்கிறதுக்குள்ளே நம்ம பவரை குறைச்சி விட்டாங்க. இதில் பேர் போவா. நான் போய் மெடிக்கிட்ட போட்டு வந்து உங்களை அடிக்கிறேன்டா. அவனையாவது ஒருத்தனையாவது அடிக்காம விட மாட்டேன்ட்டு இப்போ நான் நடக்கவும் பாருங்க. ஒருத்தனை அடிக்கலான்ட்டு நிற்பேன். பையன் வெஸ்ட்டை கிழிச்சு விட்ருவோம். க்ளோவால் போடு. யாராமே மெசேஜ் பண்ணா எஸ் வந்து நாயே. சரி பாய் கைஸ். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி பாய் கைஸ். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.